தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. தேவ கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இந்த நாளிலும் கூட நாம் ஏற்கனவே தியானித்த அந்த தவறுகள் பாகம் 1, அதை தொடர்ந்து இது தவறுகள் பாகம் 2. தவறுகள் 1 அது பாகம் 1ல் என்ன பார்த்தோம்? தவறு ஏன் நடக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்தை பார்த்தோம். நீதிமொழிகள் 14:22 தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ, நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டுன்னு சொல்லி அந்த காரியத்தை நம்ம பார்த்தோம். அதில் ஆதாமின் தவறுகள், ஏவாளின் தவறுகள், காயினின் தவறுகள்னு சொல்லி 3 பேருடைய தவறுகளை நம்ம சிந்தித்தோம். எந்த சூழ்நிலையில் அந்த தவறு ஏற்பட்டதுன்னு சொல்லி அதை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது நம்ம பார்க்கலாம். ஆதாமின் தவறு என்ன? அவன் தன் மனைவிக்கு செவி கொடுத்தான். ஆண்டவரே சொல்கிறார், நீ உன் மனைவிக்கு வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தபடியினால் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய தவறு. ஏவாளுடைய தவறு என்ன? சர்ப்பத்தோடு பேசினது, அந்த பழத்தை, அந்த அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை பார்வைக்கு அழகுன்னு சொல்லி பார்த்தது, புசிப்புக்கு நல்லதுன்னு சொல்லி பார்த்தது, புத்தியை தெளிவிக்கிறதற்கு அது இச்சிக்கப்படத்தக்கதுன்னு சொல்லி அந்த பார்வை, அந்த கண்ணோட்டத்தில் இருந்து பார்த்தது, கடைசியில் அந்த சர்ப்பத்துக்கு கீழ்ப்படிந்து அதை பறித்தது, அடுத்தது தான் புசித்தது, அடுத்தது தன் கணவனுக்கு கொடுத்தது. இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம தியானித்தோம். அங்கே காயினின் தவறுகள், அவன் தன் சகோதரன் ஏற்றுக்கொள்ளப்பட்டதையும் அவனுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டதையும் கண்டு எரிச்சல் உண்டாகி முகநாடி வேறுபட்டது. மாத்திரமல்ல, அவன் கொலை செய்த பிறகும் கூட மனஸ்தாபப்படாதபடிக்கு என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்று சொல்லி தேவனிடத்தில் கேட்கிறான். அப்போ எந்த அளவுக்கு அவன் தன் சகோதரனோடு கூட அதை வைத்திருந்தான் அந்த உறவு அப்படிங்கிறத நமக்கு இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்பொழுது நம்ம தவறுகள் பாகம் 2 அப்படின்னு சொல்கிறத விட தவறுகளும் விளைவுகளும் அல்ல தவறுகளினால் உண்டான பாதிப்புகள், தவறுகளும் பாதிப்புகளும் என்று சொல்லி அந்த கண்ணோட்டத்தில் இந்த 2வது பாகத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ அவங்க செய்த தவறு அதோடு முடிந்ததுன்னு சொல்லியாச்சுன்னா நம்ம அதை பற்றி தியானிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அன்னைக்கு அவங்க செய்த அந்த தவறு இந்த முழு மனுக்குலத்தையும் கூட இன்றைக்கு வரையிலும் அந்த பாதிப்பு அது நடந்து கொண்டே வருகிறது. இன்னும் சொல்லப்போனால் அதனுடைய உச்சக்கட்டம் அது அதிகமாகி போய் கொண்டுகிறத பார்த்தோம். ஒரு தடவை நோவாவின் காலத்தில் ஜல பிரளயத்தினாலே தேவன் அதை அழித்தார். இன்றைக்கும் கூட ஒரு அழிவை நோக்கி இந்த பூமியை போய் கொண்டு வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். அப்போது பாதிப்பு இந்த மனுக்குலத்திற்கு, இன்றைக்கி விசுவாச குடும்பங்களுக்கு இந்த பாதிப்பு எந்த வகையில் ஏற்பட்டிருக்குது, அதை நம்ம எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஆங்கிளில், அந்த கோணத்தில் நம்ம இந்த காரியத்தை பார்க்க போகிறோம். இப்போ ஆதாமுக்கு முதல்ல பனிஷ்மெண்ட் கொடுத்தது ஏவாளுக்கு தான் சொல்கிறார். அந்த ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில், இன்னும் 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் இந்த பாதிப்பை, நீங்கள் தவறுகளின் பாதிப்புகளை பார்க்கும்போது ஆண்டவர் கேட்குறான், நீ எங்கே இருக்கிறா என்று ஆதாம் எனக்கு கூப்பிடுறார். அப்பொழுது அவன், தேவரீருடைய சத்தத்தை நான் கேட்டு நான் நிர்வாணியாக இருப்பதினால் பயந்து விருட்சங்களை ஒழித்து கொண்டேன் என்று சொல்லி சொல்கிறான். அப்போ அந்த பாதிப்பு, அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை அவன் புசித்ததுனால உண்டான முதல் பாதிப்பு என்னென்னா நிர்வாணி என்கிறதான அந்த உணர்வு. இன்றைக்கு வரலும் எல்லாரையும் அதை பாதிக்கிறது. நம்ம நிர்வாணிகளாக இருக்கிறோம். அடுத்தது பயம். நான் பயந்து, அவன் ஏற்கனவே பயப்பட்ட நியாயமான பயம் இருந்ததுன்னா இப்போ நியாயம் இல்லாத ஒரு பயம் வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவன் தேவனுக்கு பயப்படக்கூடியவனாக இருந்தால் அந்த பழத்தை சாப்பிட்ருக்க மாட்டான். அந்த பயம் இல்லாமல் போனபடினாலே இன்றைக்கி அவனுக்கு என்ன பயம் வந்தது? அவசியம் இல்லாத பயம். நான் செத்துருவேணும், சொன்னாரே சாகவே சாவான்னு சொல்லி. அப்போ இப்போ நான் அவரை பார்க்க முடியலையே, இதனால் வரலாம் என் முகமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன், இப்போ சத்தத்தை தானே கேட்க முடியுது. இப்போ ஒரு பயம் வந்து அடுத்தது என்ன செய்ய போகிறாரோ, என்னை கொலை செய்து போடுவாரோ, எனக்கு நான் செத்துருவேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம். இன்றைக்கி கூட இந்த பயம் இந்த மனுக்குலத்தை பாதிக்க பெரிய ஒரு பாதிப்பு, அவசியம் இல்லாத பயம். ஆனால் விசுவாச குடும்பங்களுக்கு, விசுவாசிகளுக்கு ஒரு நியாயமான பயம் இருந்ததுன்னா, தேவையில்லாத பயம், மனிதர்களை குறித்த பயம், பிசாசை குறித்த பயம், வியாதியை குறித்த பயம், இதெல்லாம் நமக்கு வராது. அப்போ நம்முடைய தவறுகளும் விளைவுகளும் சொல்லி பார்க்கும்போது முதலாவது விளைவு, முதலாவது பாதிப்பு, நான் நிர்வாணி என்கிறதான் அந்த உணர்வு. அதுக்கு மேலே அவன் இருந்தான். அந்த பழத்தை சாப்பிட்றதுக்கு முன்னால் வரையிலும் அவன் நிர்வாணியாக இருந்தும் கூட அவங்களுக்கு நிர்வாணிங்கிற அந்த உணர்வு இல்லாதபடி, அதுதான் உன்னதமான ஒரு நிலைமை. அடுத்தது பயம் வந்தது. இப்போ தேவன்
இந்த இந்த தவறுக்கு உண்டான பனிஷ்மெண்ட்டு விளைவுகள் சொல்லி பார்க்கும்போது முதலாவது தேவன் அங்கே ஏவாளை அவர் ஸ்திரியை நோக்கி, நீ கர்ப்பவதியாக இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன், வேதனையோட பிள்ளை பெறுவாய் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். 3:16 ஆதியா 3:16 அங்கே தேவன் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறார். அப்போ தவறுகளின் விளைவுகள் என்ன அப்படின்னா ஒரு நியாய தீர்ப்பு. இந்த பூமியில் ஒரு நியாய தீர்ப்பு வருகிறது. ஒரு ஃபைனலாக ஒரு நியாய தீர்ப்பு வேறு. ஆனால் இந்த பூமியிலேயே தேவன் சொல்லக்கூடிய அந்த சாபத்தை போடும்போது அந்த ஸ்திரியை பார்த்து அவர் சொல்லக்கூடிய ஒரு காரியம், நீ கர்ப்பவதியாக இருக்கும்போது உன் வேதனையை நான் மிகவும் பெருக பண்ணுவேன். இன்றைக்கு வரையிலும் பார்த்தீங்கன்னா அதுக்கு யாரும் கர்ப்பவதியான ஸ்திரீகள் யாரும் தப்புறது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அநேக ஸ்திரீகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கர்ப்பத்தை வேதனையில் இறந்தும் போயிருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட காரியம், இந்த தவறுகளின் உண்ட பாதிப்பை பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது நம்ம எப்படி இதை நம்ம இதை எப்படி நம்ம அதை மேற்கொள்ள போகிறோம், இதை நம்ம எப்படி சமாளிப்பது? அப்போது ஒரு வேதனை, இந்த கர்ப்ப வேதனை, பிரசவ வேதனை அப்படிங்கிறத இது ஒரு தவறுகளினால் ஏற்பட்ட ஒரு பாதிப்பு, தவறுகளின் விளைவுகள். இது தேவனுடைய சாபம். இந்த வேதனைன்னு சொல்லும்போது இது பாலியலோடு சம்பந்தப்பட்ட ஒரு காரியமாக இருக்குது. அந்த நன்மை தீமை அறியத்தக்க கனி அதை அவன் சாப்பிட்ட உடனே முதலாவது எந்த வாழ்க்கை பாதிக்கப்பட்டது அப்படின்னா பாலியல் சம்பந்தப்பட்ட அந்த வாழ்க்கை தான் பாதிப்பை ஏற்படுத்திடுது. நிர்வாணி அது பாலியல் சம்பந்தப்பட்ட காரியம். இந்த வேதனை, பிரசவ வேதனைங்கிற இதுவும் பாலியல் சம்பந்தப்பட்ட ஒரு காரியம். அடுத்த அந்த பகுதியில் அந்த 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் அதை பார்க்கறதுக்கு முன்னால் 17 பார்த்தீங்கன்னா இப்போ ஆதாமுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையும் ஏவாளுக்குள்ள தண்டனை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா அந்த வித்தியாசத்தை பார்க்கும்போது இந்த 3:17 ஆண்டவர் சொல்கிறார், நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து நான் புசிக்க வேண்டாம் என்று விலக்கின கனியை நீ புசித்தபடியினாலே இந்த பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், நீ வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய். இன்றைக்கி வேலை இப்போ பார்த்தீங்கன்னா வருத்தமான வேலைகள் எல்லாருமே, எல்லா தொழிலையுமே இன்றைக்கி ஒரு வருத்தம் இருக்கிறது. இதை குறித்து பிரசங்கி 2ஆம் அதிகாரம் 23வது வசனத்தில் அவன் சொல்கிறான், அவன் நாட்கள் எல்லாம் அலுப்புள்ளவைகள், அவன் வேலைகள் வருத்தம் உள்ளது, ராத்திரியிலும் அவன் மனதுக்கு இளைப்பாறுதல் இல்லை. இது பிரசங்கி. அவன் எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்கலை. அவன் சொல்கிறான், என்னை போல் சம்பரணமாய் சாப்பிடத்தக்கவன் யார், என்னை போல் துரிதமாய் சம்பாதிக்கத்தக்கவன் யார். இவ்வளவு குறைவே இல்லாமல் அவன் 40 வருட ஆட்சியில் சண்டையும் கிடையாது, ஒரே சமாதானம் தான். ஆனாலும் கூட அவன் அதை சொல்லுகிறான் பாருங்க. அப்போ அலுப்புள்ள நாட்கள், வருத்தமான வேலைகள், இளைப்பாறுதல் இல்லாத ராத்திரிகள், இந்த 3 காரியம் சந்திக்காத மனுஷனே கிடையாது. எல்லா மனிதர்களும் இதை சந்தித்து தான் வருகிறான். ஏன்னா இதை சொன்னவன் இந்த உலகத்தை நல்லா அனுபவித்தவன். அவன் தான் இதை காரியத்தை அலுப்புள்ள நாட்களை அவன் சந்தித்திருக்கிறான். வருத்தமான வேலைகள், அவனுக்கு வேலையே இல்லாட்டா கூட அதுவே ஒரு பெரிய வருத்தம் தான். அவன் மற்றவங்களை வேலை வாங்கினான். அந்த கொடுமையை ஜனங்கள் முறையிடுக்கிறான். அவனுடைய மகன் ரெகோபயாம்கிட்ட போய் உங்கள் தகப்பனார் எங்களுக்கு பயங்கரமான வேலை பழுவை கொடுத்தாருன்னு சொல்லிட்டு சொல்லுகிறான். அவனுக்கு அந்த வருத்தம் இருந்துச்சு. அப்போது இன்றைக்கி ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தண்டனை இன்றைக்கி ஸ்திரீகளுக்கும் தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஸ்திரீகளும் வேலைக்கு தான் போகிறாங்க. அவங்க இன்னும் அதிகமான ஒரு பிரச்சனை தான் சந்திக்கிறாங்க. வேலை ஸ்தலத்தில் இன்னும் அதிகமான பிரச்சனைகள். அப்போ ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட சாபம் அது ஏவாளுக்கும் தான் இருக்குது, அது இப்போ பெண்களுக்கும் தான் இருக்குது. ஆனால் பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சாபம், அந்த பிரசவ வேதனை ஆண்களுக்கு கிடையாது. அப்போ நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஏன் இப்படி வித்தியாசம்? ஒரு பிரசவ வேதனையும் வருத்தமான வேலை, அவனுக்கு ஆதாமுக்கு வேற ஒன்று இல்லை, நீ வருத்தத்தோடு அதன் பலனை புசிப்பாய், நீ அது முள்ளும் குறுக்கும் உனக்கு விளைவிக்கும். 18வது வசனத்தில் சொல்கிறா, புல்லும் குறுக்கும் விளைவிக்கும், விளையின் பயிர் வகைகளை நீ சாப்பிடுவாய். முதல்ல தோட்டத்தில் கனியை கொடுத்தார், இப்போ வெளியில் போய் நீ பயிர் வகைகள், வருத்தமான வேலைகள். இன்றைக்கும் அதை நம்ம அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்போது அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தவறுகளின் விளைவுகள் ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு அது அதிகமான ஒரு காரியமாக இருக்குது. ரெண்டாவது, அந்த தவறுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கும்போது கூட முதலாவது ஏவாளை பார்த்து தான் தேவன் 16வது வசனத்தில் முதல்ல சொல்லுகிறார். 17வது வசனத்தில் தான் இவனுக்கு அந்த பிரச்சனை வருகிறது, தண்டனையை கொடுக்குறார். அது மாத்திரமல்ல, இன்னது நீங்கள் டீப்பாக தியானித்து பார்த்தீங்கன்னா அந்த 3ஆம் அதிகாரம் 16வது வசனத்தில் பின்பகுதி ஆண்டவர் சொல்கிறார், நீ கர்ப்பவதியாக இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன், வேதனையோடு பிள்ளை பெறுவாய், உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும். இதுவும் கூட பாலியல் சம்பந்தப்பட்ட ஒரு காரியம். இது தேவனே பேசுகிறார். இன்றைக்கு நம்ம அந்த உலகத்தில்
நம்ம அதை பார்க்குறோம். செய்தித்தாளில் பலவிதமான செய்திகளை, பயங்கரமான செய்திகள், இந்த பாலியல் சம்பந்தப்பட்ட குற்றங்கள், தவறுகள், பிழைகள், இந்த மீறுதல்கள், இதை தான் நமக்கு பார்க்குறோம். நம்ம நிறைய காரியங்கள். அப்போ தேவனே அந்த இடத்துல சொல்கிறார், உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும். அடுத்தது சொல்கிறார், அவன் உன்னை ஆண்டு கொள்ளுவான், அவன் உன்னை ஆளுகை செய்வான். அப்போ இது எல்லாருக்குமே பொருந்து தான் வருது. திருமணமான அது விசுவாசியாக இருக்கட்டும், அவிசுவாசியாக இருக்கட்டும். இப்போ தேவன் அவங்க சொல்லக்கூடிய ஆலோசனை என்ன? உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்ளுவான், அவன் உன்னை ஆளுகை செய்வான். அதாவது அந்த பாலியல் சம்பந்தப்பட்ட அந்த ஆசையை தான் அங்கே சொல்லுகிறார். ஆளுகைன்னு சொல்லும்போது கூட அந்த ஆளுகை ஏதோ வீட்டில் உள்ள வீட்டு வேலைகளை பார்க்கறது, ஜாமான் வாங்கி போடுறது, அதை பற்றி பேசலை. உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்ளும். அந்த காரியத்தில், அந்த பாலியல் சம்பந்தப்பட்ட காரியத்தில் அவன் தான் உன்னை ஆளுகை செய்ய முடியுமே ஒழிய நீ அவனை ஆளுகை செய்ய முடியாதுங்கிறத தேவனே அந்த இடத்துல சொல்லியிருக்கிறார். அப்போ தவறுகளின் விளைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது அது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இன்றைக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்க ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஏன் பிரசங்கி அந்த நீதிமொழிகளில் கூட 30ஆம் அதிகாரம் 21லேருந்து 23 வரை உள்ள வசனத்தில் ஒரு 4 காரியத்தை சொல்லுகிறான். 3 நிமித்தம் 21வது வசனம் 30-21, 3 நிமித்தம் பூமி சஞ்சலப்படுகிறது, 4ஐயும் அது தாங்க மாட்டாது, அரசாளுகிற அடிமையின் நிமித்தமும். முதல் காரணம், அரசாளுகிறான், அதான் ராஜா, அவன் தான் பதவி, அந்த நாட்டுக்கே அவன் தான் அதிகாரி ராஜா. ஆனால் அவன் ஒரு அடிமைன்னு சொல்லப்பட்டிருக்கு. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு அடிமை ஒரு கொத்தடிமையாக இருக்கிறவனை போய் ராஜாவோ அரசாங்கத்தில் ஒரு அரசியல்வாதியாக அவனை முதல் மந்திரியாவோ ஜனாதிபதியோ போடுவாங்களா? மாட்டாங்க. பரிசுத்த ஆவியானவர் எழுதி வச்சிருக்கிறார். அப்போ இதை எப்படி தியானிக்கிறோம்? அரசாளுகிற அடிமைன்னு சொல்லும்போது அரசாளுகிறவன் ராஜா தான், ஆனால் அவன் அடிமை. இது வேத புஸ்தகத்தில் நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி நடைமுறை செய்தித்தாளில் நான் ஒரு செய்தித்தாளில் கூட பார்த்தேன். நம்ம இந்திய தேசத்தில் ஒரு மாநிலத்தில் ஒரு உயர்ந்த அதிகாரத்தில் உள்ள அங்கே உள்ள பெண்களோடு அவன் தொடர்பு வைத்து கொண்டு அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி அங்கே நாட்டில் ஜனங்களுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடியதான ஒரு காரியங்கள். இதை நீங்கள் 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரத்தில் அங்கே 18ஆம் வசனத்தை படிச்சிங்கன்னு சொல்லியாச்சுன்னா, அங்கே யோசபாத் கர்த்தரோடு இருந்தான். கர்த்தர் யோசபாத்தோடு இருந்தார். யோசபாத் ஒரு நல்ல ராஜா. ஆனால் அவனுக்கு பிறக்கக்கூடிய ஒரு மகன் யோராம், அவன் பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா 32 வயசில் அவன் 17ஆம் வசனத்தை 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் நீங்கள் படிச்சிங்கன்னா, அவன் 32 வயது ஆன போது ராஜாவானான். அவன் 8 வருடம் அங்கே எருசலேமில் அரசாட்சி புரிந்தான்னு சொல்லி அங்கே போட்டிருக்குது. அடுத்த வசனத்தை 18 அங்கே போட்டிருக்குது, அவன் இஸ்ரவேலின் ராஜாக்களின் வழியிலே நடந்தான். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜ்யம் முதல்ல சவுல், அப்புறம் தாவீது, அப்புறம் சாலமோன், அதுக்கப்புறம் 2 தான் பிரியுது, இஸ்ரேல் யூதான்னு சொல்லி பிரியுது. இந்த பிரிவுக்கு காரணம் யாருனாக்கர் சாலமோன் தான். அவன் வயதான நாட்களில் அவன் அநேக ஸ்திரீகளை வைத்திருந்தா, அதனால் அவனுடைய இருதயத்தை வலிமை போக பண்ணினார்கள். இது நிமித்தம் தேவன் என்ன செய்கிறார்? ராஜ்யத்தை 2ஆக பிரிக்கிறார். அப்போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு நீதிமொழிகளில், 3 நிமித்தம் பூமி சஞ்சலப்படுகிறது, 4ஐயும் அது தாங்க மாட்டாது, அரசாளுகிற அடிமை. அரசாளுகிறான், அவன் சுயாதீனம் தான், அவன் அடிமை. யாருக்கு அடிமை? பெண்ணுக்கு அடிமை. அதனால் தேவன் ராஜ்யத்தை பிரிக்கிறார். இப்போ இந்த யோசபாத்து நல்ல ராஜா தான். ஆனால் இவனுக்கு பிறந்த யோராம், இவன் 32 வயசில் ராஜ்யத்தை பெற்று அவன் 8 வருஷம் தான் ஆட்சி புரிகிறான். இதில் இவன் எப்படி நடந்தான் அப்படின்னா, இஸ்ரவேலின் ராஜாக்களின் வழியிலே நடந்தான். அவன் ஆகாபின் வீட்டார் செய்தது போல அவன் செய்தான். அவனுடைய மனைவி யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆகாபின் குமாரத்தி அத்தாலியால்னு சொல்லிட்டு ஒரு பெண். அவள் தான் இவனுக்கு மனைவியாக இருக்கிறாள், இந்த யோசபாத்துக்கு மனைவி. யோசபாத்தினுடைய மகனாகிய யோராமுக்கு மனைவி. அவன் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். 2 ராஜாக்கள் 8:18 தெளிவாக போட்டுக்க, பொல்லாப்பானதை 8 வருஷம் பொல்லாப்பை செய்தான். அப்போ இதுக்கு என்ன? அவன் தான் அரசாட்சி, ஆனால் ஜனங்கள் கஷ்டப்பட்டாங்க. காரணம் என்ன? இவனுடைய மனைவி சரி கிடையாது, அத்தாலியால். இவர் ஆகாப்புடைய குமாரத்தி. ஆகாப் விக்கிரக ஆராதனைக்காரன். அவனுடைய மனைவி பார்த்தா ஏசபேல், அது விக்கிரக ஆராதனை. அந்த விக்கிரக ஆராதனையில் இருந்ததுனால அவன் என்ன செய்ய, ஜனங்களை அங்கே பொல்லாப்பு நட. அப்போது ஒரு ஸ்திரீ தான் ஆளுகை செய்கிறார். ஆகாப்பின் ராஜ்யத்தில் ஆகாப்பு அரசாண்ட அந்த நாட்களில் அவன் ஆட்சி சொன்னான்னு சொல்கிறத விட அங்கே ஏசபேல் தான் ஆட்சி புரிந்தார்.
அவனுடைய அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனுடைய குமாரத்தியை யார் விவாகம் பண்ணி யோசபாத்து வந்து கர்த்தரோடு இருந்தான். ஆனாலும் ஆகாப்போட சம்பந்தம் கலந்துன்னு போட்டிருக்கு. இவன் கர்த்தரோடு இருந்தான், அவன் இஸ்ரேல் ராஜா கர்த்தரோடு இருக்கலை, அவன் விக்கிரக ஆராதனை. ஆனால் அவனுடைய மகளை போய் இவன் தன்னுடைய மகன் யோராமுக்கு பெண் கொள்கிறான். அதனால் அரசாளுகிற அடிமை. நல்லா தெரிஞ்சுங்க, 3 நிமித்தம் பூமி சஞ்சலப்படுகிறது, 4 தாங்க மாட்டாது. அரசாளுகிற அடிமை, அரசாளுகிறான், ஆனால் அவன் பெண்ணுக்கு அடிமை, அவன் மதுபானத்துக்கு அடிமை. அரசாளுகிற அடிமை நிமித்தமும் தன் போஜனத்தால் திருப்தியான மூடனின் நிமித்தமும் பகைக்கப்படத்தக்கவளாயிருந்தும் தன் புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்ட ஸ்திரியின் நிமித்தமும் தன் நாச்சியாருக்கு பதிலாக இல்லால் ஆகும் அடிமை பெண்ணின் நிமித்தமே சொல்லிட்டு பூமியினுடைய சஞ்சலத்துக்கு, பூமியினுடைய பிரச்சனைகளுக்கு, பூமியில் உள்ள கஷ்டங்களுக்கு 4 காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் 3 காரணங்கள் வெளிப்படையாக பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா பெண்கள் சம்பந்தப்பட்ட இச்சை சம்பந்தப்பட்ட காரியம்தான். அப்போ இதில் நம்ம என்ன தெரிந்து கொள்கிறோம், அன்னைக்கு அவன் செய்த தவறு ஆண்டவரே சொல்லிட்டாரு, உன் ஆசை உன் புருஷனை பற்றிக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்ளுவான். அதான் குடும்பத்தில். நாடுன்னு வரும்போது அவன் எந்த பெண்ணுக்கு அடிமையாக இருக்கிறானோ அவன் சொல்கிறதெல்லாம் கேட்டு அந்த நாட்டை என்ன செய்வான், குட்டிச்சவராகி அந்த நாட்டில் உள்ள ஜனங்களுக்கு பிரச்சனையை உருவாக்கி விடுவான். உயர்ந்த ஸ்தலத்தில் நீங்கள் தாவீதுடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா, அவன் வந்து இஸ்ரவேலில் எருசலேமில் அவன் ராஜ்யம் ஸ்திரப்பட்டதுன்னு சொல்லி இன்னும் அநேக ஸ்திரீகளை விவாகம் பண்ணினான். அப்போ அந்த அதிகாரம் கூடும்போது அவனுக்கு ஆசை எங்கே போகுது பாருங்கள், அதுவே அவனை வந்து பிரச்சனைக்குள்ளே கொண்டு வருகிறது. இன்றைக்கி நடைமுறையில் அன்னைக்கு இருந்து அவனோட போகலை, அந்த இன்றைக்கி நம்முடைய செய்தியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி இப்படிப்பட்ட காரியங்கள் தொடர்ந்து வருகிறது. ஜோடி வசனம் எங்கே இருக்குது, உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்ளுவான். அந்த பாலியல் சம்பந்தப்பட்ட குடும்பத்தில் உள்ள காரியத்தை தேவன் அங்கே பேசுகிறார். இன்றைக்கி குடும்பத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விவாகரத்து இதெல்லாம் அதிகமாக கிறிஸ்தவ தேவனை அறிந்த பிள்ளைடைய வாழ்க்கையில் அதிகமாகிறத பார்க்குறோம். காரணம் என்ன, பேப்பரில் படிக்கிறோம், அது உலகத்தில் நடக்கக்கூடிய காரியங்கள் இன்றைக்கி விசுவாச குடும்பங்களில் வரும். காரணம் என்ன, ஒரு நாள் ஒரு செய்தித்தாளர் ரொம்ப நாளைக்கு முன்னால் வந்துச்சு, ஒரு இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நடிகை அமெரிக்க தேசத்தில் ஒரு பிஸ்னஸ் மேன், அவனும் இந்தியா தான், அவனை கல்யாணம் முடிக்கிறான். சில மாதங்களில் விவாகரத்தாகி வெளியே வருகிறான். நிருபர்கள் போய் நடிகைங்கனால போய் கேட்குறான். சாதாரண நாள்னாக்க தெரியாது, அது பேப்பரில் வரும், வராமலும் போகும். ஆனால் நடிகைங்கனால போய் கேட்குறான், உங்கள் விவாகரத்துக்கு காரணம் என்ன? அப்போ அவள் சொல்லுகிறா, கொடுமை தாங்க முடியவில்லை, அதனால் விவாகரத்து. அவ்வளோதான் அவர் ரீசன் அவள் சொன்ன காரணம் அவ்வளோதான். என்ன கொடுமை, மாமனார் மாமியார் கொடுமையான்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா மாமனார் மாமியார்லாம் இங்கே கிடையாது, அவங்க 2 பேர் மட்டும்தான் அங்கே இருக்கிறாங்க. ஆனால் அவள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு கொடுமை தாங்க முடியவில்லை. வரதட்சணை கொடுமையான்னு பார்த்தா அதுவும் கிடையாது, அவனுக்கும் நிறைய பணம் இவளுக்கும் நிறைய பணம், அப்போ பண பிரச்சனை கிடையாது. அப்போ அது பண வரதட்சணை கொடுமை கிடையாது. அப்போ ஏன் அந்த வெளிப்படையாக சொல்ல முடியவில்லை, கொடுமை தாங்க முடியவில்லை. அப்படியே அதை இணைத்து இன்றைக்கி இது வெளி உலகத்தில் நடக்கக்கூடிய காரியத்தை அப்படியே நீங்கள் இணைத்து பாருங்கள். இங்கே நம்ம பைபிளில் உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்ளுவான். பாலியல் சம்பந்தப்பட்ட அந்த காரியத்தில் அவன் தான் உன்னை ஆளுகை செய்வான். கொடுமை தாங்க முடியவில்லை. இதை அப்படியே ஜோடி வசனம் 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 4ஆவது வசனத்தை படித்து பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா, ஆவியானவர் எழுதி வச்சிருக்கிறாரு. நம்ம அது ரொம்ப முக்கியமான ஒரு அதிகாரம். இந்த 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் நிறைய பிரச்சனை கொரிந்தியர் சபையில். நான் ஏற்கனவே இந்த மெசேஜில் கூட சொன்னேன், ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவி வைத்து கொண்டிருக்கிறானே, இது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரம் ஆயிற்று. இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் சபையை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்படைந்திருக்கிறீங்கன்னு சொல்லி 1 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் முழுவதுமே இந்த ஒரு பிரச்சனையை தான் பேசுகிறான் அப்போஸ்தலனாகிய பவுல். அப்போது இப்போ இந்த 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரத்தில் நிறைய கேள்வி கேட்டுருக்காங்க விசுவாசிகள். இவன் என்ன கேள்வி கேட்டாங்கிறது அங்கே எழுதப்படலை. அதனால தான் அதை ஆரம்பிக்கும் போதே 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 1ஆவது வசனத்தை ஆரம்பிக்கும் போதே, நீங்கள் எனக்கு எழுதினவைகளை குறித்து நான் உங்களுக்கு எழுதுகிறது என்னவென்றால், பதிலை தான் எழுதி வச்சிருக்கார் ஆவியானவர். கேள்வியை நம்ம தான் தியானிக்கணும். இது ஒரு அருமையான புஸ்தகம் பைபிளில் ஃபுல் ஆஃப் ஆன்சர்ஸ். வி ஹவ் டு ஃபைண்ட் த கொஸ்டின்ஸ். அப்போ எந்த கொஸ்டின் மேட்ச் த ஃபாலோயிங் மாதிரி எந்த ஆன்சருக்கு எந்த கொஸ்டின் கேட்டிருப்பான், இந்த பதிலை சொல்லுகிறானே இந்த பதிலுக்கு அவன் என்ன கேள்வி கேட்டிருப்பான். பல கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த மொத்தம் 40 வசனம் இருக்குது. 40 வசனத்துலையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள், வித்தியாசமான பிரச்சனைகளை பற்றி அங்கே ஆன்சர் தான் எழுதி வச்சுருக்காரு ஆவியானவர். இப்போ இந்த 1 கொரிந்தியர் 7:4 நம்ம பர்டிகுலராக இப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, மனைவியானவள் தன் சுய சரீரத்துக்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதற்கு அதிகாரி. முதல் பகுதி, அந்த வசனத்தினுடைய முதல் பகுதி. ஏன்னா பனிஷ்மெண்ட்டு கொடுத்தது பெண்ணுக்கு தான் அதிகமாக கொடுத்துருக்காரு.
ஆணுக்கு கொடுத்த அதே பனிஷ்மெண்ட் பெண்களுக்கு இருக்குது. வேலை பார்க்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் வருத்தத்தோடு தான் வேலை செய்கிறார்கள். ஆனால் அந்த 2வது பிரசவ வேதனை, உன் ஆசை உன் புருஷனை பற்றியிருக்க, அவன் உன்னை ஆண்டு கொள்வான்ங்கிற அந்த காரியம் இன்றைக்கி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அங்கே பவுல் சபைக்கு எழுதுகிறத பார்க்குறோம். அது புரஜாதிகளுக்கு எழுதலை, சபைக்கு எழுதுகிறான். ஏன்னா சபையில் பிரச்சனை இருந்திருக்குது விசுவாசிகளுக்கு. அவன் பல கேள்வி கேட்டு தான் அந்த கேள்வி எழுதியிருக்கிறான். இப்போ இதுக்கு என்ன கேள்வி நம்ம தான் கண்டுபிடிக்கணும். மனைவியானவள் தன் சுய சரீரத்துக்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதற்கு அதிகாரி. அப்படி விட்டுறக்கூடாது. அடுத்த பகுதி, அப்படியே புருஷனும் தன் சுய சரீரத்துக்கு அதிகாரி அல்ல, மனைவியே அதற்கு அதிகாரி. கொஞ்சம் இதை இமேஜின் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பேசுகிறது எல்லாமே பாலியல் சம்மந்தப்பட்ட காரியத்தை தான் பேசிக்கிட்டு இருக்கிறான். விவாகரத்து, மனைவி கணவனை விட்டு புரிஞ்சு போகிறது, இதெல்லாம் நீங்கள் 40 வசனத்தையும் படித்து பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்குது. அப்போ பல கேள்விகள் கேட்டிருக்கிறான். அப்போ அந்த விவாகரத்துன்னு வரும்போது காரணம் என்னன்னு சொல்லும்போது இந்த காரணம் சொல்லி விசுவாசி எழுதியிருக்கிறான். என்ன கேள்வி நமக்கு எழுத தெரியப்படலை, பதிலை மட்டும் எழுதி வச்சிருக்காரு. இப்போ பதில் என்ன எழுதுகிறான், மனைவியானவள் தன் சுயசரியத்துக்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதற்கு அதிகாரி. அப்படியே புருஷனும் தன் சுயசரியத்துக்கு அதிகாரி அல்ல, மனைவி அதற்கு அதிகாரி. கொஞ்சம் இதை யோசித்து பாருங்கள். ஒரு மாவட்டத்துக்கு 2 கலெக்டர் போடுறாங்க வச்சுங்க. எங்கேயும் கிடையாது. ஒரு மாவட்டத்துக்கு 1 கலெக்டர், வேணால் அசிஸ்டன்ட் கலெக்டர்னு சொல்லி அப்படி வேணால் போடலாம். ஆனால் ஒரு மாவட்டத்துக்கு 2 கலெக்டர் போட்டு இப்படி ஒரு இமேஜின் பண்ணி பாருங்களேன். 2 கலெக்டர் போட்டு கலெக்டர் ஏ, கலெக்டர் பி. இப்போ கலெக்டர் ஏ சொல்கிறத கலெக்டர் பி கேட்கணும், அதே மாதிரி கலெக்டர் பி சொல்கிறத கலெக்டர் ஏ கேட்கணும். அப்படின்னு இருந்தால் அது முடியுமா? நிர்வாகம் பண்ண முடியுமா? முடியாது. இன்றைக்கி நாட்டில் வந்து ஒற்றை தலைமை, இரட்டை தலைமைன்னு சொல்லிட்டு பிரச்சனைகள் உருவாகிறது நம்ம செய்தித்தாளில் பார்க்குறோம். ரூல் வரும்போது ஒரு பிரதம மந்திரி தான் இருக்கிறாங்க, ஒரு முதல் மந்திரி தான் இருக்கிறாங்க, ஒரு கலெக்டர் தான் இருக்கிறாங்க, ஒரு தாசில்தார் தான் இருக்கிறாங்க. இது நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு காரியம். ஆனால் குடும்பம்னு எடுக்கும்போது இப்போ இந்த இடத்துல ஆவியானவர் எழுதி வச்சிருக்காரு, 2 அதிகாரியை பற்றி இங்கே பேசுகிறாங்க. இதை எப்படி நம்ம புரிஞ்சிட்டு இருக்கோங்கிறத நம்ம யோசித்து பாருங்கள். இதை நம்ம என்றைக்காவது தியானித்து பார்த்துருக்கீங்களா? விவாகம் பண்ணி கொண்ட குடும்பங்களுக்காக நான் பேசி கொண்டிருக்கிறேன். ஏன்னா அது அந்த டீலிங்கே வந்து விவாகம் அந்த காரியமே அப்படி தான் எழுதுகிறாங்க. அப்போது இதை எப்படி புரிஞ்சிருக்கோம்? முதல்ல சொல்லும்போது மனைவியானவள் தன் சுய அதிகாரி அல்ல, புருஷனும் அதுக்கு அதிகாரி. அப்படியே புருஷனும் அதற்கு தன் சுய அதிகாரி இல்லை, மனைவி அதுக்கு. அப்புறம் 2 அதிகாரி போட்டால் அதனால தான் பல விவாகரத்துக்கு காரணம் இந்த பிரச்சனை தான். நீங்கள் நிறைய நம்ம செய்தித்தாளில் பார்த்தீங்கன்னா விவாகரத்துக்கு காரணம் கருத்து வேறுபாடு அப்படின்னு போடுவான். அதாவது சில மாதங்கள்லேயே கல்யாணம் ஆகி சில மாதங்களே கருத்து வேறுபாடுனால அங்கே பிரிகிறோன்னு சொல்லுவான். என்ன கருத்து வேறுபாடு? குழந்தைகளை வளர்க்குறது இல்லையா, இல்லை வீடு வாங்கி இந்த இடத்துல வீடு வாங்கலாம், அந்த வீட்டில் இந்த இடத்துல வாங்கலாம், இல்லை இப்படி கட்டலாம், அப்படி டிசைன் இப்படி கட்டலாம்னு சொல்லிட்டு அந்த கருத்து வேறுபாடா? இல்லை பிள்ளைகளை இந்த ஸ்கூலில் சேர்க்கணும், அந்த ஸ்கூலில் கல்யாணம் ஆகி 4-5 மாதத்துலேயே 2 மாதத்துலேயே இப்படிப்பட்ட கருத்து வேறுபாடு, அவ்வளோதான் சொல்கிறாங்க ரீசன். நான் இதெல்லாம் எதுக்கு சொல்லுகிறேன்? இன்றைக்கி எல்லாமே வெளிப்படையாக போயிடுச்சு. எல்லாத்தையும் வெளிப்படையாக அவன் நெகட்டிவ் டைரெக்ஷனில் பேசிகிட்டு இருக்கிறான். நம்ம பாசிட்டிவ் டைரெக்ஷனில், நம்ம நேர்மறையில் நம்ம எப்படி இதை ஓவர் கம் பண்ணலாம், இதை எப்படி புரிஞ்சிருக்கிறோம், ஆவியானவர் என்ன சித்தம் வச்சுருக்காரு. ஏன்னா இப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து ஏதோ வெளி உலகத்தில் மட்டும்தான் நடக்குதுன்னாக்க விட்டுடலாம். அவன் சபைக்கு எழுதியிருக்கிறான், பிரச்சனை வந்து நீங்கள் எனக்கு எழுதின காரியங்களை குறித்து நான் உங்களுக்கு இது என்னவென்றால் அப்படி தான் ஆரம்பிக்கிறான். இதில் முக்கியமான வார்த்தை என்ன தெரியுமா? அதை தியானிச்சா தான் தெரியும். மறுபடியும் இந்த வசனத்தை சொல்கிறேன், மறுபடியும் சொன்னால் தான் நமக்கு எதுவுமே வந்து மனசில் நிற்கும். மனைவியானவள் தன் சுய சரீரத்துக்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதற்கு அதிகாரி. அப்படியே இந்த வார்த்தை, அந்த அப்படியேங்கிறது தான் முக்கியமான வார்த்தை. அப்படியே புருஷனும் தன் சுய சரீரத்துக்கு அதிகாரி அல்ல, மனைவி அதற்கு அதிகாரி. இப்போ இதெல்லாம் வந்து ஞான அர்த்தங்கள் உள்ளது. இது குடும்பத்தமோடு நான் முடிக்கலை, இது வந்து எழுத்தின் பிரகாரம் முதல்ல பேசுகிறேன். இதுக்கு ஆவிக்குரிய அர்த்தம் வேறு. ஏன்னா சரீரங்கிறது சரீரமாகிய சபை ஒரே ஒரு இடத்துல தான் வருது. எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் இந்த சபைக்கு இன்றைக்கி நம்ம நிறைய பேர் வச்சுருக்கிறோம். இயேசு நேசிக்கிறார் சபை, இயேசு வருகிறார் சபை, இப்படி பல பேர் வச்சுருக்கிறோம் இயேசு வச்சு நிறைய. ஆனால் பைபிளில் கொடுக்கப்பட்டது சரீரமாகிய சபை. அப்படி தான் அந்த எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் 11, 12, 13 வாசித்தீங்கன்னா கிறிஸ்துவின் சரீரமாகிய சபைன்னு சொல்லி அந்த இடத்துல அங்கே ஒரு இடத்துல தான் வருது அந்த வார்த்தை. அப்போ அந்த சரீரமாகிய சபைக்கு அதிகாரி யார்? தேவன் தான் அதுக்கு அதிகாரி, இயேசு தான் அதற்கு அதிகாரி. இப்போ இந்த எழுத்தின் பிரகாரம் இந்த பிரச்சனைக்கு வருவோம். இப்போது இந்த அப்படிங்கிற வார்த்தை முக்கியம். நான் ஏன் சொன்னேன் அப்படின்னாக்கா, இன்றைக்கி ஒரு மாவட்டத்துக்கு ஒரு கலெக்டர் தான் போட்டிருக்காங்க. நீங்கள் ஜனங்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்கள்,
அப்போ அந்த ஆட்சியில் இந்த ஆட்சியாளருடைய அப்போ 3 வருஷம் இங்கே இருந்தார், நீங்கள் திருப்தியாக இருந்தீங்களா, நீங்கள் உங்களை நல்லா ஆட்சி புரிந்தாரான்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து நெகட்டிவாக தான் சொல்லுவான். அது எல்லா இடத்துலையும் உள்ள காரியம் தான். அது நம்ம பேப்பர்லேயே வாசிக்கிறோம். ஏன்னா மெஜாரிட்டி சிங்கிள் மெஜாரிட்டியில் வர்றது கிடையாது. நிறைய காரியங்கள் இருக்குது. நிறைய பேர் திருப்தி ஆகலை, ஜனங்களை திருப்திப்படுத்த முடியல, சரியான நேர்மையான ஆட்சியை கொடுக்க முடியல. குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ புருஷனே அதற்கு அதிகாரின்னு சொல்லியாச்சு. அது என்ன காரியம்னா பாலியல் சம்மந்தப்பட்ட காரியத்தை தான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பேசுகிறதே அந்த காரியம் தான். தேவன் சொன்னதே அப்படி தான், உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், ஆனால் அவன் தான் உன்னை ஆண்டு கொள்வான், நீ அவனை ஆண்டு கொள்ள முடியாது அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல தேவனே சொல்லியிருக்கார். அதனால தான் இது தியானிக்கிறோம். அதுக்கப்புறம் புதிய ஏற்பாட்டில் வரும்போது அதிகாரி யார்? மனைவிக்கு முதல் அதிகாரி புருஷன் தான் அதற்கு அதிகாரி. அப்படியே அப்போ என்ன அர்த்தம்? இந்த ஆட்சியில் புருஷன், அதாவது பைபிள் என்ன பட்டிருக்குது, இப்போ சிலர் வந்து கேட்பாங்க, அதாவது லவ் பண்ணிவிட்டு மேரேஜ் பண்ணுறது சரியான்னு சொல்லிட்டு கிறிஸ்தவர்களே வந்து என்ன இடத்துலலாம் கேட்டிருக்காங்க. அப்போ நான் ஒரு பதில் சொன்னேன், ஈசாக்கு ரெபக்காலை தனக்கு மனைவி ஆக்கி கொண்டு நேசித்தான். முதல்ல மனைவி ஆக்கி கொண்டு நேசம், லவ்ங்கிறது அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆகுது. மேரேஜுக்கு அப்புறம் தான் லவ் ஸ்டார்ட் ஆகுதே ஒழிய மேரேஜுக்கு முன்னாடி லவ் இந்த பைபிளில் இல்லை. நம்ம மாற்றுக்கருத்தெல்லாம் பேசிட்டு அவங்க சரியாயிட்டாங்களே, அவங்க அப்படி தான் இருந்தாங்க, இப்போ நல்லா தானே இருக்கிறாங்க, நல்ல ஊழியெல்லாம் பண்ணுறாங்களே, இதெல்லாம் வந்து நம்ம என்ன செய்ய முடியாது. ஒருத்தர் சொன்னார், ஒரு ஞாபகம் வருது, நான் சொல்லுகிறேன். ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு விசுவாசி ஊழியமும் செய்யக்கூடிய ஒரு சுவிசேஷ ஊழியத்தை செய்யக்கூடிய ஒருத்தர் சொல்கிறார். அவர் என்கிட்ட சொன்ன ஒரு காரியம், பொய் சொல்லாமல் ஒரு வியாபாரத்தை நம்ம நடத்தவே முடியாது அப்படின்னு சொன்னார். பொய் சொல்லாமல் ஒரு வியாபாரத்தை நடத்தவே முடியாது, பொய் சொல்லித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட ஒரு தடவை இல்லை, இதை வந்து அடிக்கடி அந்த சந்தர்ப்பம் பேச்சு வரும்போது என்கிட்ட அடிக்கடி அப்படி சொல்லியிருக்காரு. என்ன பிரதர் இப்படி சொல்கிறீங்க, அப்போ பொய்யை நியாயப்படுத்தி பேசுகிறீங்களா? இல்லை பிரதர், நடைமுறையில் ஒரு பிஸ்னஸை பொய் சொல்லாமல் நம்ம நடத்தவே முடியாது அப்படின்னு சொன்னார். நான் என்ன பண்ணேன், இதை மனசில் வச்சுக்கிட்டு இதே தொழில் பண்ணக்கூடிய ரட்சிக்கப்பட்ட இன்னொரு விசுவாசி, அவரும் ஒரு ஊழியக்காரர் தான், அவர்கிட்ட கேட்டேன், ஐயா நீங்களும் ஒரு தொழில் செய்கிறீங்களே, நீங்கள் வந்து எப்படி, அதாவது பொய் சொல்லாமல் நீங்கள் தொழில் பண்ணுறீங்களா? ஆமாங்க, நான் பொய் சொல்லாமல் தான். இல்லை, ஒருத்தர் இப்படி சொன்னார் என்கிட்ட, பொய் சொல்லாமல் இந்த தொழிலை பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் வந்து கிடையாது. நான் அப்படி தானே, நான் உண்மையை தானே பேசி நடத்துகிறேன். எனக்கு 2 பேரையும் நல்லா தெரியும். 2 பேரையும் நல்லா தெரிஞ்சதுனால தான் நான் சொல்லுகிறேன். அப்போ அந்த 2வது சொன்னவர் கரெக்டாக சொன்னார், நான் பொய் சொல்லாமல் தான் வியாபாரம் நடத்துகிறேன், பொய் சொல்லி தான் வியாபாரம் நடத்தவே முடியாதுன்னா அப்போ எதுக்கு இந்த விசுவாசம், எதுக்கு இந்த ரட்சிப்பு என்ன? நான் இந்த விசுவாசிட்ட நான் சொன்னேன், அப்போ நீங்கள் பொய் சொல்லி தான் வியாபாரம் நடத்துகிறீங்கன்னா அப்போ எல்லா மற்ற இந்துக்கள் கூட பொய் சொல்லி தான் வியாபாரம் நடத்துகிறாங்களா, அதில் கூட ஒரு நேர்மையானவன் இல்லைங்கிற சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறார். இந்துக்களில் முஸ்லீம்களை எத்தனையோ பேர் நல்ல நேர்மையாக நடத்தக்கூடிய பிஸ்னஸ்லாம் பண்ணுறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. நான் இன்னொரு காரியம் கேட்டேன், சரி பொய் சொல்லாமல் வியாபாரம் நடத்த முடியாதுன்னு சொல்கிறீங்களா, இப்போ பொய் சொல்லித்தான் ஆகணுங்கிறத முடிவுக்கு வந்துட்டீங்க, நீங்கள் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படி தானே, அப்போ நம்ம அதை ஏற்றுக்கொள்ளலாமா? அப்போ சரிதான் சொல்கிறீங்களா? ஆமாம் சரிதானே, நடைமுறையில் நம்ம பொய் சொல்லாமல் வியாபாரம் நடத்த முடியாது. அப்போது இது உண்மை தான் அப்படின்னாக்கா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வாங்க, உங்கள் சர்ச்சுக்கு நானும் வர்றேன், நீங்கள் சாட்சி நேரத்தில் வந்து இந்த சாட்சியை சொல்ல முடியுமா? பொய் சொல்லாமல் வியாபாரம் நடத்த முடியாது, நான் பொய் சொல்லிட்டு தான் இருக்கிறேன், அதனால் நீங்களும் பொய் சொல்லுங்கள், அப்போ தான் வியாபாரம் நடத்த முடியும், அப்போ தான் லாபம் பார்க்க, இப்படி சொல்ல முடியுமா? அவ்வளோதான், அதுக்கு பதில் வர மாட்டேங்குது. அப்போ எங்கே இவங்களை பிடிக்க வேண்டியிருக்குது? நம்ம ஏதோ காரியத்தை பேசுகிறதுக்காக பேச, நடைமுறையில் வந்து வெளியே ஓப்பனாக வந்து பேச முடியுமா? பேச முடியாது. இப்போ இந்த காரியத்தை ஏன் இப்படி ஓப்பனாக பேச வேண்டியிருக்குது? இது ஆரம்பத்தில் நடந்த ஒரு காரியம். தேவனே சொல்கிறார், பயங்கரமான பிரசவ வேதனைங்கிறது அதான் 3 காரியம் சொல்லுவாங்க, 2 காரியம் ஞாபகத்தில் இருக்குது. வேதனையில் பெரிய வேதனை பிரசவ வேதனை, சோகத்தில் பெரிய சோகம் புத்திர சோகம். அது ஆண்களுக்கு அது தெரியும். ஒரு புத்திரனை இழந்துட்டா அது எவ்வளோ பெரிய, மனைவியை காட்டிலும் அது இன்னும் ஒரு அதிகமாக தான். ஏன்னா அந்த ஆபிரகாமை நீங்கள் எடுத்திங்கன்னா அந்த மேட்ரை சாராள்கிட்ட சொல்ல, மனசை கல்லாக்கிட்டு அங்கே போகிறாங்க. அப்போது நம்ம வந்து தேவனே இதை சொல்லுகிறார், உன் ஆசை உன் புருஷனை பண்ண அவன் உன்னை ஆண்டு கொள்வான். அப்போ அங்கே அந்த ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தின் பிரகாரம் பார்க்கும்போது அதிகாரி புருஷன்தாங்கிற மாதிரி தெரியுது. இப்போ இந்த இடத்துல வரும்போது நிருபத்துக்கு புதிய ஏற்பாட்டுக்கு வரும்போது 2 அதிகாரியின் குடும்பத்தில் சொல்லியிருக்காங்க. 2 அதிகாரியை சொல்லப்பட்டிருக்குது, கணவனும் அதிகாரி மனைவியும் அதிகாரி. இந்த முக்கியமான வார்த்தை எதுனா அப்படியே. எப்படியே அப்படின்னாக்க ஸ்திரியான, மறுபடியும் அந்த வசனத்தை சொல்லுகிற 1 கொரிந்தியர் 7:4, ஸ்திரியானவள் தன் சுய சரீரத்துக்கு அதிகாரி அல்ல, புருஷனே அதற்கு அதிகாரி. அவன் எப்படி நடத்துகிறானோ
அதே போல தான் அந்த அன்பை தான் இப்போ நீங்கள் இன்னும் நிருபத்தை பார்த்தீங்கன்னா, மனைவிகளே உங்கள் புருஷர்களுக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படிந்திருங்கள் அப்படின்னு போட்டிருக்கும். பிள்ளைகளே பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படி. ஒரு இடத்துல கர்த்தருக்குள்ங்கிற வார்த்தை இருந்துக்காது, இன்னொரு இடத்துல இருக்கும். அப்போ எதில் இருக்குதோ அதை தான் நம்ம சரியாக எடுத்துக்க முடியும். அங்கே இல்லைங்கிறதுக்காக இல்லைன்னு சொல்லிட்டு பிரசங்கம் பண்ணிவிட்டு தவறுதெல்லாம் போயிடக்கூடாது. என்ன சொன்னாலும் கேட்கணும் அப்படிலாம் கிடையாது. ஒரு இடத்துல போட்டிருக்கும் பார்த்தீங்கன்னா, அப்போ தான் பவுல் பார்த்தீங்கன்னா, மனைவிகள் நீங்கள் புருஷன் எல்லா கருத்தையும் கீழ்ப்படுத்திருக்க வேண்டும் அப்படின்னு எழுதுவான். பட் அதே இடத்துல இங்கே வரும்போது பேதுருட்ட வந்து கேட்டிங்கன்னா, கர்த்தருக்குள் கீழ்ப்படிந்திருங்கள், இது நியாயம் அப்படின்னு எழுதும். அப்போது நீ எப்படி ஆட்சி நடத்துறியோ அதே மாதிரி தான் இவங்களும் என்ன செய்வாங்க, மனைவியும் அதற்கு. அப்போ புருஷன் தன் சுய அதிகாரில் மனைவி அதற்கு அதிகாரி. அப்போது தவறுகளும் விளைவுகளும், தவறுகளும் பாதிப்புகளும் அங்கிற தலைப்பில் நம்ம பார்க்கும்போது, நம்முடைய உலகத்தினுடைய சஞ்சலத்துக்கே காரணம் அங்கே 3 காரணம் போட்டிருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன 4 காரணம். அரசாளுகிற அடிமை, அதனால் நாட்டுக்கே மோசம். போஜனத்தால் திருப்தியான மூடன், அது போஜனம் போட்டு நம்ம சாப்பிட்ற சாப்பாடுன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அதுக்கு ஆவிக்குரிய அர்த்தம் இன்னொரு அர்த்தம் இருக்குது. அதுக்கு முந்தின வசனத்திலே வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா 18-19 வரும். அவள் புசித்து துடைத்து நான் ஒரு பாவம் செய்யவில்லை, எனக்கு ஆச்சரியம் 3 உண்டு, என் புத்தி கெட்டாத 4 உண்டு. 18-10 நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் 18-19 வரக்கூடிய காரியம். அப்புறம் தான் 20, 21, 22, 23. இதை 18, 19, 20, 21, 22, 23 சம்பந்தம் இருக்குது. எனக்கு ஆச்சரியம் 3 உண்டு, என் புத்தி கெட்டாத 4 உண்டு. அவையாவன ஆகாயத்திருள் கழுகினுடைய வழி. ஆகாயம்னு சொன்னாக்க நம்ம இதை சாதாரண கழுகு. ஆகாயத்தில் கழுகின் வழி பார்த்தீங்கன்னா அந்த இறையை நோக்கி தான் போகும். அதை நீங்கள் அந்த போகிற டைரக்ஷனை அந்த மேத்தமெட்டிக்ஸில் கிராஃப் போட்டிங்கன்னா ஒரு கிராஃபுக்குள்ளேயே வராது அது. ஏன்னா அது அந்த அது அந்த ஆகாயத்து கழுகினுடைய வழி. ஆகாயம்னு சொல்லியாச்சுன்னா ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய பிசாசு, அவனுடைய வழி கழுகுகளைப் போல சட்டையில் எடுத்து எழும்புவது. இது விசுவாசிகளை குறிக்குது. அப்போ விசுவாசிகளுடைய வாழ்க்கையில் இந்த ஆகாயத்து பிரபுவாகி அதிகாரியை இந்த பிசாசானவனுடைய வழிகள் அது ஆச்சரியமானது. அதை புத்திக்கு கணக்கில் கொண்ட முடியாது. 2வது சொல்கிறா, கண்மலையின் மேல் பாம்பினுடைய வழி அப்படின்னு. கண்மலைங்கிறது கிறிஸ்துவை குறிக்குது. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்தில் அந்த கண்மலை கிறிஸ்துவேன்னு சொல்லப்பட்டிருக்குது. அந்த சர்ப்பம். அப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய 30 வருட வாழ்க்கையில் 33 வருட வாழ்க்கையில் இந்த சர்ப்பம் எப்படியெல்லாம் வந்துச்சு, அவரை தப்பு பண்ண முயற்சி பண்ணிச்சு, எப்படி அவரை பாவம் பண்ணி ஏற்படலாம், இவர் உயிரோடு எழுந்திருக்காதபடிக்கு தடுப்பதற்கு என்னெல்லாம் முயற்சி பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த சர்ப்பம். அதான் கண்மலையின் மேல் பாம்பினுடைய வழியும் நடுக்கடலில் கப்பலினுடைய வழி. நடுக்கடலில் கப்பலின் வழி ஏதோ நேர்கோட்டில் போகிற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அது நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் ஆழம் கம்மியாக இருக்குதோ உடனே அந்த எங்கெங்கே ஆழம் அதிகமாக இருக்குதோ அது அப்படியே மாறி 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 அப்படி தான் போகும். ஆழம் கம்மியாக இருந்தால் அதை தட்டிடும் தரையை. அதனால் நடுக்கடலில் கப்பலுடைய வழியை நம்ம என்ன செய்யாது, கணிக்க முடியாது. திடீர்னு புயல் வரும், உடனே டைரக்ஷனை மாற்றுவாங்க, இப்படிலாம் இருக்கும். நடுக்கடலில் கப்பலுடைய வழியும் ஒரு கன்னிகையை நாடிய மனுஷனுடைய வழி தான் முக்கியமான ஒரு காரியம். இந்த 3 காரியத்தை சொல்லிட்டு 4வது காரியத்தை சேர்க்குறான், 5வது காரியத்தை அதில் சேர்க்குறான். 3 காரியம் ஆச்சரியமான. ஆகாயத்தில் கழுகினுடைய வழியும், கண்மலையின் மேல் பாம்பினுடைய வழியும், நடுக்கடலிலே கப்பலுடைய வழியும், ஒரு கன்னிகையை நாடிய ஒரு மனுஷனுடைய வழியுமே அப்படியே விபச்சார ஸ்திரீனுடைய வழியும் இருக்கிறது. அவள் தின்று தன் வாயை துடைத்து நான் ஒரு பாவம் செய்யவில்லை என்று சொல்லுவாள். இதை வச்சுட்டு தான் நீங்கள் 21, 22, 23 ஒரு தன் போஜனத்தால் திருப்தியான மூடன். எழுத்தின் பிரகாரம் எடுத்தீங்கன்னா ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரூலையே மாற்றி எழுதிடுவான் ஆஃபீஸில். ஒருவேளை சாப்பாட்டுக்கு ஒருவேளை போஜனத்துக்காக தான் தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தையே ஏசா அவனுக்கு விற்று போட்டான். ஒரு போஜனம் தான். அதை குறித்து பைபிளில் எபிரேயர் 12ஆம் அதிகாரத்தில் ரொம்ப தெளிவாக எழுதப்படும். கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனம் மாறுதலை காணாமல் போனான். போஜனம் தான். ஒரு கண்ணியை நாடிய மனுஷனுடைய வழி விபச்சாரஸ்தனுடைய வழி. எங்கெல்லாம் ஆள் கிடைப்பான்னு சொல்லிட்டு அவன் போயிட்டே இருப்பான். அவனுடைய வழி அப்படி தான். ஸோ இதை வச்சுட்டு தான் அவன் சொல்கிறான், பகைக்கப்படத்தக்கவளாக இருந்தும் தன் புருஷனுக்கு வாழ்க்கப்பட்ட ஸ்திரீ. ஒரு ஸ்திரீ சரியில்லைன்னா அந்த குடும்பம் முழுவதும் ரொம்ப கேவலமாக போயிடும். அதை எவ்வளவு செய்தியில் படிக்கிறோம். ஒரு ஆண் தவறு செய்து அந்த குடும்பம் பாழாகிறதை காட்டிலும் ஒரு பெண் இந்த இச்சை சம்மந்தப்பட்ட காரியத்தில் வேறு வழியை தேடி போகும்போது அந்த பிள்ளைகள் பாதிப்பு இதெல்லாம் பார்க்கும் பயங்கரமான கொடுமையான சம்பவம் பேப்பரில் அனுதினம் வாசிக்கிறது. பல குடும்பங்களில் செய்தித்தாளில் கொஞ்சம் தான் வருது, நிறைய காரியங்கள் செய்தித்தாளில் போட முடியாது. அடுத்து 4வது காரியம், தன் நாச்சியாருக்கு பதிலாக இல்லால் ஆகும் அடிமை பெண்.
தன் நாச்சியாருக்கு, அப்போ நாச்சியாருங்கிறது அங்கே சாராலை எடுத்துக்கலாம். அடிமை பெண் ஆகார். இப்போ நாச்சியாருக்கு பதிலாக, சாராளுக்கு பதிலாக ஆகார் முதலாவது பிள்ளையை பெற்றுக் கொடுக்கிறாள் ஆபிரகாமுக்கு. இப்போ அந்த பிரச்சனை, அதனால தான் 3 நிமித்தம் பூமி சஞ்சலப்படுகிறது. 4 தாங்க மாட்டாது. அரசாளுகிற அடிமை நிமித்தமும், தன் போஜனத்தால் திருப்தியான மூடன் நிமித்தமும், பகைக்கப்படத்தக்கவளாயிருந்து தன் புருஷனுக்கு வாழ்க்கப்பட்ட ஸ்திரீயின் நிமித்தமும், தன் நாச்சியாருக்கு பதிலாக இல்லால் ஆகும் அடிமை பெண்ணின் நிமித்தமுமே. இன்றைக்கு வரலும் அந்த பிரச்சனை இஸ்ரேலில் ஓடிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கு வரலும் பிரச்சனை, சண்டைகள் நடந்துக்கிட்டே இருக்கு. காரணம் என்ன? மாம்சத்தின்படி வந்த ஒரு சந்ததி, வாக்கு தத்துவத்தின்படி ஒரு வந்த சந்ததி. கலாத்தியரில் பவுல் இதை எழுதுகிறான். பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடுன்னு சொல்லிட்டு அதை சீனாய் மலையிலே உண்டான ஏற்பாடுன்னு சொல்லிட்டு அங்கே எழுதுகிறான். மாம்சத்தின்படி பிறப்பது மாம்சமாக இருக்கும், ஆவியின்படி பிறப்பது ஆவியாக இருக்கும். இப்போ இஸ்மவேல் ஆகார் மூலமாக இஸ்மவேல் வந்தது பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா, அது மாம்சத்தின்படி வந்த இவங்களே எடுத்த முடிவுனால அந்த குழந்தை பிறந்துச்சு. ஆனால் வாக்குத்தத்தின்படி பிறந்தது ஈசாக்கு. அப்போ இன்னைக்கு வரையிலும் இன்றைக்கி இஸ்ரேல் தேசத்தை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற அந்த சந்ததியும் வாக்குத்தத்தின்படி தேவன் கொடுத்த அந்த பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் இன்றைக்கும் வரையிலும் அந்த சண்டை போயிட்டுருக்கு. காரணம் என்ன? அன்னைக்கு நடந்த ஒரு தவறுகளின் விளைவுகளை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அங்கே ஒரு தவறுகளின் அந்த விளைவுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா அந்த அளவுக்கு என்ன இருக்குதுனாக்கா ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குது. அப்போ குடும்பத்தில் அந்த பாதிப்பை நம்ம எப்படி தவிர்க்கலாம்? அங்கே ஆலோசனை அந்த 1 Corinthians 7 அதிகாரம் முழுவதுமே நீங்கள் படித்து பாருங்கள். அது ஒரு தனி ஒரு பைபிள் ஸ்டடி. அங்கே ஆலோசனைகள் எப்படிலாம் இருக்குது. அப்போ எப்படிலாம் ஒரு குடும்பத்தில் கணவனும் மனைவியும் ரட்சிக்கப்பட்டு விசுவாசிகளாக இருப்பாங்க, அவங்க வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வருது. அப்புறம் கணவன் ரட்சிக்கப்பட்டிருப்பான், மனைவி ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. மனைவி ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, கணவன் ரட்சிக்கப்பட்டிருப்பான். இந்த குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன? அப்புறம் மனைவி இறந்து போயிட்டாக்க கணவனுடைய பிரச்சனை என்ன? கணவர் இறந்து போயிட்டா மனைவியுடைய பிரச்சனை என்ன? இதுக்கெல்லாம் பல கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகள் நமக்கு பைபிளில் ரெக்கார்ட் ஆகலை. பைபிளில் பதிலை மட்டும்தான் எழுதி வச்சிருக்காரு. 40 வசனம் இருக்குது. இந்த 40 வசனத்தில் அந்த பிரித்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அவன் என்ன ஆலோசனை சொல்கிறான், கடைசியில் எப்படி முடிக்கிறான், எப்படி ஆரம்பிக்கிறான், அதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டு. அந்த ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டுக்கு அது தேவனுடைய அழைப்பு இல்லாமல் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. முதல் வசனத்தில் என்ன சொல்கிறான்? நீங்கள் எனக்கு எழுதின காரியங்களை குறித்து நான் எழுதுகிறது என்னவென்றால், ஸ்திரியை தொடாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நல்லது. ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டாக எழுதிட்டான், ஃபஸ்ட்டு பெஸ்ட்டு எழுதிட்டான் அப்படியே. ஆனால் இது எல்லாருக்கும் உரியது கிடையாது. எல்லாருக்கும் அது தேவன் மனுஷன் தனியாக இருப்பது நல்லதல்ல என்று தேவன் சொன்னார் ஆதியாகமத்தில். ஆனால் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் நல்லது அல்ல அப்படிங்கிறான். அதை தொடாமல் இருப்பது நல்லதுங்கிறான். கடைசியில் முடிக்கும்போது எப்படி முடிக்கிறான்? அங்கே ஒரு பெண்ணு, அவன் கணவன் இறந்து போயிட்டான். இப்போ கணவன் இறந்து போன பிறகு அவன் 40ஆம் வசனத்தில் என்ன சொல்கிறான்? நான் 39:40 பார்த்தீங்கன்னா, மனைவியானவள் புருஷன் இருக்கும் வரையிலும் அவள் புருஷன் நிபந்தனைக்கு உட்பட்டு இருக்கிறாள். புருஷன் மரித்த பின்பு அவள் தனக்கு இஷ்டமானவனாயும் கர்த்தருக்கு உட்பட்டவனாக இருக்கிற எவனையாயிலும் விவாகம் பண்ணிக்கொள்ள அவள் விடுதலையாயிருக்கிறாள். ஆகிலும் என் அபிப்பிராயத்தின்படி அவள் அப்படியே திருமணம் முடிக்காதபடி இருந்துவிட்டால் பாக்கியவதியாயிருப்பாள். என்னிடத்திலும் தேவனுடைய ஆவி உண்டென்று எண்ணுகிறேன் சொல்லிடுது. ஆரம்பம் முடிவும் கவனித்து பாருங்கள். அது விசேஷ அழைப்பு. அது தேவனுடைய அழைப்பு தான். 50% தேவனுடைய அழைப்பு, 50% நம்மள்கிட்ட இருக்குது. அது நீங்கள் இயேசு கிறிஸ்து மத்தேயு 19ஆம் அதிகாரத்தில் இதை குறித்து தெளிவாக பேசுகிறாரு. இதை விவாகம் பண்ணி கொண்டவர்கள் இந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா தேவன் சொல்லும் போதே எப்படி சொல்கிறார்? அங்கே விவாகரத்து பண்ணுறது சரியான்னு சொல்லி கேட்குறாங்க. இவரை சோதிக்கும்படி பரிசீலனை கேட்குறாங்க. அப்போ மோசே எப்படி எழுதி கொடுத்துருக்காருன்னு சொன்னோடனே, மோசே உங்கள் இருதய கடினத்தின் மித்து அப்படி எழுதியிருக்கிறான், ஆதியில் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார். அப்போ சீசர்கள் சொல்லுகிறாங்க, ஸ்திரியை பற்றிய காரியம் இப்படி இருந்தால் விவாகம் பண்ணாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லுகிறாங்க. ஏசுநாட்டியம் சொல்லுகிறாங்க. அப்படின்னா வேண்டாம்ப்பா, அந்த கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு இப்போ ஏசுநாட் சொல்கிறான். அப்போ தான் இயேசு ஒரு அருமையான வார்த்தையை சொல்கிறார், வரம் பெற்றவர்களே தவிர மற்றவர்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய காரியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வரம் பெறாதவர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. விசுவாசிகள் 2 கேட்டகரி இருக்காங்க, வரம் பெற்றவர்கள், வரம் பெறாதவர்கள். இந்த காரியத்தில் வரம் பெற்றவர்களே தவிர மற்றவர்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் சொல்லி 3 காரியம் சொல்கிறார். சிலர் தாயின் வயிற்றிலிருந்து அன்னகர்களாய் பிறக்கிறார்கள், சிலர் மனுஷர்களால் அன்னகள் ஆக்கப்படுகிறார்கள், சிலர் பரலோக ராஜ்யத்தின் நிமித்தம் தங்களை அன்னகர்கள் ஆக்கி கொள்கிறார்கள். அதை காட்டிலும் அடுத்த பகுதியாக ரொம்ப முக்கியம். இந்த 3 காரியத்தை ஏற்றுக்கொள்ள வல்லவன், ஏற்றுக்கொள்ள கடவன். முதல்ல என்ன சொன்னார்? அன்லஸ் இட் இஸ் கிவன் அதர்ஸ் cannot receive. வரம் பெற்றவர்களை தவிர மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அன்லஸ் இட் இஸ் கிவன் அதர்ஸ் cannot receive this saying. மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எதை?
பரலோக ராஜ்யத்தில் தங்களை அண்ணங்களை ஆக்கிக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, இதை ஏற்றுக்கொள்ள வல்லவன் ஏற்றுக்கொள்ள கடவன். நான் இதை புரிகிற மாதிரி சொல்ல விரும்புகிறேன். உனக்கு தில் இருந்தால் ஏற்றுக்க. அப்போ என்ன அர்த்தம், தேவனுடைய வரம் இருந்தாலுமே 50% தான் அதில் உரிமையை தேவன் அங்கே என்ஃபோர்ஸ் பண்ணுகிறார். மீதி 50% நம்முடைய பகுதியிலேருந்து அவருக்கு காமிக்கணும். ஆம், நான் அதை பின்பற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை உறுதியை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா, அதை தான் சொல்கிறாரு, வரம் பெற்றவர்களே தவிர மற்ற ஏற்றுக்கொள்ள சொல்லிட்டு கடைசியில் முடிக்கும்போது, இதை ஏற்றுக்கொள்ள வல்லவன், he that has the capacity to receive this saying, let him receive it. அதான் அதனுடைய அர்த்தம். உனக்கு கெப்பாசிட்டி இருக்குதா, உனக்கு தில் இருக்குதா, உனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குதா? நான் 50% நான் உனக்கு கேரண்டி கொடுக்குறேன். மீதி 50% நீ கேரண்டி எடுக்க முடியுமா? நீ இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? முதல்ல சொல்ல ஏற்றுக்கொள்ள, உனக்கு ஏற்றுக்கொள்ள வல்லவன் ஏற்றுக்கொள்ள கடவுள். மற்றவங்களை இதை ரிசீவ் பண்ண மாட்டான். அதனால தான் உலகத்தில் இதை குறித்து நிறைய சர்ச்சைகள், நிறைய சபைகளில் பிரிவினைகள், போதகத்தில் இருக்கக்கூடிய நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஆனால் இதை சரியாக பேலன்ஸாக புரிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப அபூர்வமாக தான் நம்ம ஆட்களை பார்க்க முடியுது. அப்போது இன்றைக்கு நம்ம பார்த்த இந்த காரியங்கள் என்ன பார்த்தோம்? தவறுகளும் விளைவுகளும், தவறுகளும் பாதிப்புங்கிற தலைப்பில் நம்ம பார்த்தோம். ஒரு குடும்பத்தில் இந்த காரியத்தில் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை தான் புருஷன், அந்த 7ஆம் அதிகாரத்தை படித்து பார்த்தீங்கன்னா 1 Corinthians 7, புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவன். கடமை என்ன, வீட்டில் ஜாமான் வாங்கி போடுறது, அதை பற்றி பேசலை. அது முழுவதுமே இந்த 7ஆம் அதிகாரம் முழுவதுமே விவாகரத்து, அந்த போனாங்க வந்தாங்க, கல்யாணம் பண்ணாமல் இருக்கணும் முடிவு பண்ணிட்டாங்க. சில வாலிபர்கள் கல்யாணம் வேணாம் முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ தான் எழுதுகிறான் கேள்வி. இப்படி சில வாலிபர்கள், சில வாலிப கன்னிகைகள் இப்படி சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் திருமணம் முடிக்காமல் ஆண்டவருக்கு ஊழியை செய்ய போகிறோம்னு சொல்கிறாங்க. சரியா தவறா இப்படி கேட்டிருக்காங்க. அப்போ தான் சொல்கிறான், நீ விவாகம் பண்ணினாலும் பாவம் அல்ல, கன்னிகை விவாகம் பண்ணினாலும் பாவம் அல்லன்னு சொல்லிட்டு ஆலோசனை சொல்கிறான். ஆனாலும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியம் சொல்கிறான். புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவன். அப்படியே நம்ம கடமையில் இவன் சரியாக இருந்தான்னா இவளும் இந்த கடமையில் ஒரு காரியத்தை மட்டும் சொல்லி முடித்து விடுகிறேன். நான் சவுதி அரேபியாவில் வேலை பார்க்கும்போது அங்கே ஒரு விசுவாசியை சந்தித்தேன். அப்போ தான் ரீசெண்டாக அவர் கல்யாணம் ஆகி வந்திருக்கிறார். இப்போ கல்யாணம் ஆகி வந்துட்டார். இப்போ 1 வருஷம் கழித்து அவருக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு அங்கே காசெல்லாம் கொடுத்து, விமான டிக்கெட்லாம் கொடுத்து 1 மாதம் லீவ் கொடுப்பாங்க. அப்போ நான் சர்ச்சில் அவர் சந்திக்கும் போது அவர் சொல்கிறாரு, பிரதர் எனக்கு குழந்தை பிறந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப அப்போ எப்போ போகிறீங்க, ஊருக்கு எப்போ போகிறீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். இல்லை பிரதர், ஊருக்கு போகலை, நான் 2 வருஷம் கழித்து போகலான்னு இருக்கிறேன். ஏன் உங்களுக்கு லீவு ப்ராப்ளமா? இல்லை 1 வருஷத்துக்கு ஒரு தடவை விமான டிக்கெட்டும் கொடுத்து 1 மாதம் லீவும் கொடுப்பாங்க, அது அக்ரிமெண்ட்டில் இருக்குது. ஆனாலும் நான் இந்த வருஷம் போக விரும்பலை. ஏன்னாக்கா நான் இதை போகலை அப்படின்னாக்கா அடுத்த வருஷம் போகும்போது இந்த விமான டிக்கெட் எனக்கு பணமும் கொடுத்துருவாங்க, இந்த 1 மாதம் லீவு இந்த சம்பளமே எனக்கு கொடுத்துருவாங்க. அப்போ 2 வருஷம் கழித்து போனேன்னாக்கா எனக்கு விமான டிக்கெட்டும் அந்த எனக்கு மிச்சமாயிரும், இந்த 1 மாதம் எனக்கு மிச்சம். அதுக்கப்புறம் நாங்கள் போய் 1 மாதம் இருந்துட்டு குழந்தையெல்லாம் பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு அப்போ இந்த விசுவாசி அவர்கிட்ட நான் சில ஆலோசனை சொன்னேன். அப்போது இவன் எதில் பணத்தில் தான் குறிப்பாக இருக்கிறான். பிறந்த குழந்தைய பார்க்கணுங்கிற ஆசையை காட்டிலும் பண ஆசை தான் அவனுக்கு அதிகமாக இருக்குது. அங்கே மனைவி இருப்பாங்களே, 1 வருஷம் புரிஞ்சிருக்கிறாங்க. பைபிளில் தெளிவாக போட்டுக்க, ஒருத்தன் இராணுவத்தில் வேலை பார்த்தா அவன் 1 வருஷம் வேலைக்கே போகக்கூடாது, குடும்பத்தோடு இருக்கணும்னு சொல்லிட்டு பைபிளில் பாதியாமத்தில் எழுதிருக்கு. இதெல்லாம் பழைய ஏற்பாட்டில் இருக்குது ஆக்சுவலாக. அப்போது இந்த உலகத்துக்கே பிரச்சனைக்கு காரணம் இந்த பாலியல் சம்மந்தப்பட்ட காரியம் தான். சென்ட்ரல் இஷ்யூவே இன்றைக்கி உலகத்தில் இந்த பாலியல் சம்மந்தப்பட்ட காரியம் தான். ஆனால் இது பரிதாபம் என்னன்னாக்க விசுவாச குடும்பத்திலையும் விவாகரத்து வரையிலும் போகக்கூடிய காரியத்துக்கு வருகிறது. அப்போ இதில் சில ட்ராபேக் இருக்க தான் செய்யும். அதான் ஆண்டவரே சொல்லிட்டாரு. ஆண்டவர் வந்து அங்கே பயஸ் பண்ணி சொல்லியிருக்காரு. இவன் பேலன்ஸ் பண்ணி சொல்லுகிறான், மனுஷன் வந்து அது பேலன்ஸ் பண்ணி சொல்லுகிறான் 1 Corinthians 7ஆம் அதிகாரத்தில். ஆனால் ஆதியாகமத்தில் தேவன் ஒரு பயஸ், அதை ஆங்கிலத்தில் இந்த நெட்வொர்க் படித்த இந்த எலக்ட்ரானிக்ஸில் பயஸிங் நெட்வொர்க்னு சொல்லுவாங்க. பயஸ்னாக்க வேணும்னே ஒரு காரியத்தை வந்து பயஸ் பண்ணுறது, பிழைன்னு சொல்லாத. உன் ஆசை உன் பிரச்சனை பட்டிருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான். அடுத்து தான் ஆதாம்கிட்ட வராரு. ஆதாமுக்கு கொடுத்த தண்டனை பெண்ணுக்கும் தான், ஆனால் பெண்ணுக்கு கொடுத்த தண்டனை ஆணுக்கு கிடையாது. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் அவன் சொல்கிறான், நான் மறுபடியும் கிறிஸ்து உங்கள் உருவாகுங்களுக்கு நான் பிரசவ வேதனைப்படுகிறேன். அந்த அனுபவத்தில் போனவனுக்கு தான் தெரியும் அந்த பிரசவ வேதனை. அதெல்லாம் கிறிஸ்துவனுடைய ஆவி ஃபுல்லாக 100% இருந்தால் தான் அப்படி பேச முடியும், இல்லைன்னா அப்படி பேச முடியாது. கலாத்தியர் எழுதுறான், கலாத்தியரே புத்தி இல்லாத கலாத்தியரே, நான் சத்தியத்தை சொன்னால் அவனுக்கு சத்ரு ஆனேனோ, கிறிஸ்து மறுபடியும் உருவானோ பிரசவ வேதனைப்படுகிறேன். நான் கிறிஸ்து இயேசுவை உன்னை பெற்றெடுத்தேன் அப்படின்னு சொல்கிறான். கிறிஸ்து இயேசுவான உங்களை நான் பெற்றெடுத்தேன்னு சொல்கிறான். அப்போது இந்த பிரசவ வேதனையை விட அந்த பிரசவ வேதனை ரொம்ப மகா பயங்கரமான வேதனை. ஏன்னா அந்த வேதனையெல்லாம் இயேசு தாங்கும்போது தான் அந்த அந்த ரத்தமாக வருது அந்த வேர்வை.
வேர்வை வந்து ரத்தத்தை அவருக்கான ஓவர் பர்டன் மனு குலத்தினுடைய பாரத்தையும் அவர் மேலே ஏற்றும் போது அந்த காரியம். அப்போ இந்த ரட்சிக்கப்படவில்லையே, ஐயோ ரட்சிக்கப்பட்ட நீ சரியா இல்லையே, நான் மறுபடியும் கிறிஸ்துவ நான் வேறு விதமாக பேச விரும்புகிறேன்னு சொல்கிறான். கலாத்தியர் சபையை நான் வேறு மாதிரி பேச விரும்புகிறேன். நாட்களை பார்க்குறீங்களே, மாத பிறப்புகளை பார்க்குறேன், நான் உங்களுக்காக பிரயாசப்பட எல்லாம் வீணாக போச்சேன்னு சொல்லிட்டு நான் மறுபடியும் வந்து வேறு எதுவும் பேசினா பிரசவ வேதனைப்படுகிறேன்னு சொல்ல. அப்போ இதெல்லாம் விளக்கிறதுக்கு தான் நான் இதை சொன்னேன். அப்போ எழுத்தின் பிரகாரமாகவும் தியானிக்கணும், ஆவிக்கிறப்பறம். ஏன்னா அந்த உலகத்தில் இந்த மாம்சம் ஒன்றுக்கும் உதவாதுன்னு போட்டிருக்கு பைபிளில். மாம்சம் ஒன்றுக்கும் உதவாது. அப்போ சரீரம் சரினா சரீரமாகிய சபையை குறிக்குது. அப்போ சரீரமாகிய சபைக்கு யார் அதிகாரி? இயேசு தான் அதிகாரி. இந்த சரீரம் சொல்லுது, ஐயோ நான் தூங்கிடுறேன், ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் தூங்கிடுறேன். அப்போ ஏன் ஆவியான இல்லை, நீ சரீரத்துக்கு நீ இடம் கொடுக்காத, நீ எந்திரிச்சு நீ ஜெபி, நான் உன்னோட பேச விரும்புகிறேன். அப்போ அதிகாரி யார்? அங்கே இயேசு தான் அதிகாரி. அப்போ சரீரமாகிய சபை அந்த வந்து யாருக்கு கீழ்ப்படினோம்? இயேசு. இப்போ இதுதான் வந்து இன்டிமேட் ரிலேஷன்ஷிப். இதுக்கு உதாரணமாக தான் இந்த உலகத்தை இந்த பாலியல் சம்மந்தப்பட்ட அந்த ஆணும் பெண்ணுமாக உருவாக்கினார். கடைசியில் மணவாளன் மணவாட்டி. இதுதான் உண்மையான நீ வரக்கூடிய காரியம்தான் நிஜம். இதெல்லாம் சும்மா ஒரு விளங்குறதுக்காக காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். மேலும் காணப்படுகிறவைகள் தோன்றப்படியும் உண்டானவைகள் அல்லன்னு சொல்கிறார். இப்போ கண்ணால் பார்க்க முடியாத பரலோகத்தை புரிஞ்சிக்கிறதுக்கு அதுதான் இந்த பூமியில் மரம் செடி கொடி கணவன் மனைவி பிள்ளைகள் இப்படி கருத்தை ஏற்படுத்தி வச்சுருக்காருன்னா அங்கே அதை விட மேன்மையான பரிசுத்தமான ஒன்று உறவு இருக்குது. அதனுடைய நிழலாட்டமாக இங்கே படைச்சிருக்காரு ஒழிய நம்ம அப்படி தான் இதை பார்க்கணுமே ஒழிய இந்த எழுத்தின் பிரகாரமாகவே பார்த்துட்டு அப்படியே தியானிச்சுட்டு இந்த உலகத்தில் ஒரு பச்சை அப்படியே விட்டுறக்கூடாது. அதுதான் பைபிளில் அந்த பயஸ் பண்ணி அங்கே 3ஆம் அதிகாரத்தில் 16ஆம் வசனத்தில் தேவன் அங்கே சொல்லியிருக்காரு, உன் ஆசை உன் புருஷனை பற்றியிருக்கோம், அவன் உன்னை ஆண்டு கொள்வான். ஆகவே மட்டும் கேட்ட அந்த சத்தியத்துக்கு நம்ம இன்னும் தியானித்து பாருங்கள், இன்னும் உங்களுக்கு தேவன் மேன்மையான காரியத்தை விளக்குவார். மகிமையின் பிதாவே, இந்த நேரத்தில் தேவனாகிய கர்த்தர் தவறுகளின் விளைவுகளும் தவறுகளும் அதனுடைய விளைவுகளும் இருக்கிற சில காரியத்தை நாங்கள் தியானித்தோம். குடும்பங்கள், விசுவாச குடும்பங்களுக்காக அடியேன் செபிக்கிறேன். ஒரு மனம் இருக்கத்தக்கதாக தேவனுடைய ஆவியானவர் அன்பின் ஐக்கியத்தை கொடுத்து என்ன நோக்கத்திற்காக இந்த காரியங்களை ஏற்படுத்தினரோ அந்த மகா நோக்கம் பரிசுத்தமாய் அப்பா நடப்பதற்கு முழு குடும்பங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். செய்தி கேட்ட ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் பரிசுத்த இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் பரமபிதாவே. ஆமென்.